Hello guys, welcome to Trichys Electronics YouTube channel. நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 100 watts DC சோலாரில் சார்ஜ் ஆகி எரியக்கூடிய லைட்டு. அதை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் க்ரீன் ப்ளூ டிஸ்கோலாம் எரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் பேனல் சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கு இது வந்து அந்த சார்ஜ் கனெக்டர். இந்த பேனல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 வாட்ஸு. அவுட்புட் எவ்வளோ வரும்னா 5 volt 2.4 amps. அதான் சார்ஜ் பண்ணுற அந்த கனெக்டர் மேல் கனெக்டர். இது வந்து ஃபீமேல் கனெக்டராக இருக்கும் இல்லை லைட்டில். இந்த லைட்டு வந்து நமக்கு எங்கெங்கே யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் பார்ட்டி அந்த மாதிரி டைமில் வேணும்னா டிஸ்கோ லைட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா மினி பார்ட்டி பசங்க பண்ணுறோன்னு அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி வீட்டுக்கும் யூஸ் ஆகும், ஒயிட்டும் இல்லை எரியும். கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க அவங்களே. அந்த ரிமோட்டை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இது வந்து ஓவரால் ஆன் ஆஃப் பட்டன், லைட் ஆன் ஆஃப் பட்டன். இது வந்து பிரைட்னஸ் குறைக்கிறதுக்கு, மேலே ப்ளஸ் பண்ணி கூட்டுறதுக்கு நல்ல ஒரு ஒயிட் ஆப்ஷன் இருக்குது. இதை உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு ஆன் பண்ண உடனே இப்படி தான் எரியும், ரெட் க்ரீன் ப்ளூ அப்படியே டிஸ்கோ லைட்டாக எரியும். அங்கே பாருங்கள், அதில் ரிமோட்டில் RGBங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிரைட்னஸ் கூட்டுறதுக்கு குறைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்களே, அது வந்து வெறும் ஒயிட்டுக்கு மட்டும் அந்த ஆப்ஷன் செட் ஆகும். ரெட் க்ரீன் ப்ளூ அதுக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்து செட் ஆகாது. வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இது வந்து நீங்கள் டைமிங் செட் பண்ணிக்கலாம். 5 hours 8 hours அப்படின்னு நீங்கள் டைமிங் செட் பண்ணிக்கலாம். அந்த டைம் மட்டும் எரியும். அப்புறம் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இல்லை ஒயிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கனால அந்த பட்டன்னா ஒயிட்டு. அதை வந்து நீங்கள் அதை வந்து ஒயிட்டுக்கும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெட் க்ரீன் ப்ளூ மட்டும் இல்லை, ஒயிட் பார்த்தீங்களா ஒயிட் செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் நான் வந்து டைம் செட் பண்ணுறேன். வந்து 3 hours பிளிங்க் ஆச்சுன்னா டைம் செட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். 3 hours எரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 hours. இப்போ வந்து பிளிங்க் ஆகி 5 hours எரியும். இது வந்து என்னன்னா அந்த சார்ஜ் ஏறாமல் இருக்கும்போது, சார்ஜிங் ஆகிட்டு இருக்கும்போது எரியாது. சார்ஜ் ஏறாமல் இருக்கும்போது மட்டும் இது வந்து எரியும். இது வந்து பிரைட்னஸ் கூடு பார்த்தீங்களா, பிரைட்னஸ் நான் வைக்கும்போது பிரைட்னஸ் அதிகமாகுது. இது வந்து உங்களுக்கு வீடியோவோட நேரில் பார்த்தோன்னா கிளியராக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து மைனஸ் பண்ணுறது பிரைட்னஸ் குறைக்கிறதுக்கு, எனக்கு டிம்மாக இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து குறைச்சிக்கலாம். பிரைட்னஸ் அதிகமாக வச்சிங்கன்னா ஹவர்ஸ் வந்து கம்மியாக தான் வரும், சார்ஜ் நிறைய எடுக்கும். நீங்கள் வந்து பிரைட்னஸ் டிம்மாக வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஹவர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். இல்லை எனக்கு இவ்வளோ லைட்லாம் வேணாம், சும்மா சின்னதாக ஒரு செட்டப் தான் வச்சுருக்கேன், எனக்கு வந்து இவ்வளோ லைட்லாம் தேவையில்லைங்கும் போது நீங்கள் பிரைட்னஸ் குறைச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஹவர்ஸும் அதுக்கு மாதிரி கூட வரும். அதுக்கு அந்த ரெட் க்ரீன் ப்ளூ விட்டிங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து கலராக ஒரு டிஸ்கோ பார்ட்டி அந்த மாதிரி செட்டப் வேணும்னா அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து அதுக்கு ரெட் க்ரீன் ப்ளூலாம் வேணாம், ரெட் மட்டும் போனால் ரெட் மட்டும் ஆப்ஷன் செட் பண்ணிக்கலாம். க்ரீன் அப்படின்னா க்ரீன் மட்டும் செட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா க்ரீன் செட் ஆகுது. அதே மாதிரி ப்ளூ மட்டும் வேணும் அப்படின்னா இங்கே ப்ளூ மட்டும் செட் பண்ணிக்கலாம். இன்னும் சும்மா ஒரு மினி பார்ட்டி நாங்கள் வந்து டிஜே வச்சு அந்தளவுக்குலாம் சார்ஜ் ஏறாமல் இருக்கும்போது மட்டும் இது வந்து எரியும். இது வந்து பிரைட்னஸ் கூடு பார்த்தீங்களா, பிரைட்னஸ் நான் வைக்கும்போது பிரைட்னஸ் அதிகமாகுது. இது வந்து உங்களுக்கு வீடியோவோட நேரில் பார்த்தோன்னா கிளியராக தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து மைனஸ் பண்ணுறது பிரைட்னஸ் குறைக்கிறதுக்கு, எனக்கு டிம்மாக இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு வந்து குறைச்சிக்கலாம். பிரைட்னஸ் அதிகமாக வச்சிங்கன்னா ஹவர்ஸ் வந்து கம்மியாக தான் வரும், சார்ஜ் நிறைய எடுக்கும். நீங்கள் வந்து பிரைட்னஸ் டிம்மாக வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஹவர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். இல்லை எனக்கு இவ்வளோ லைட்லாம் வேணாம், சும்மா சின்னதாக ஒரு செட்டப் தான் வச்சுருக்கேன், எனக்கு வந்து இவ்வளோ லைட்லாம் தேவையில்லைங்கும் போது நீங்கள் பிரைட்னஸ் குறைச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு ஹவர்ஸும் அதுக்கு மாதிரி கூட வரும். அதுக்கு அந்த ரெட் க்ரீன் ப்ளூ விட்டிங்கன்னா நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து கலராக ஒரு டிஸ்கோ பார்ட்டி அந்த மாதிரி செட்டப் வேணும்னா அதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து அதுக்கு ரெட் க்ரீன் ப்ளூலாம் வேணாம், ரெட் மட்டும் போனால் ரெட் மட்டும் ஆப்ஷன் செட் பண்ணிக்கலாம். க்ரீன் அப்படின்னா க்ரீன் மட்டும் செட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா க்ரீன் செட் ஆகுது. அதே மாதிரி ப்ளூ மட்டும் வேணும் அப்படின்னா இங்கே ப்ளூ மட்டும் செட் பண்ணிக்கலாம். இன்னும் சும்மா ஒரு மினி பார்ட்டி நாங்கள் வந்து டிஜே வச்சு அந்தளவுக்குலாம் பெரிய பாட்டெலாம் பண்ணல, சும்மா பசங்களாம் டான்ஸ் ஆடுற மாதிரி சின்ன பார்ட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் செட் பண்ணிக்கலாம். இந்த வந்து டிஸ்கோ லைட் அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. இது RGBங்குவாங்க. அதை வந்து ரெட் க்ரீன் ப்ளூ, அதை தான் RGB அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக சின்னதாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் லைட்டோட ஸ்பெசிஃபிகேஷன். அடுத்து நம்ம வந்து சோலார் பேனலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இதுதான் கைஸ் இந்த சோலார் பேனல். சோலார் பேனல் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது வந்து 12 watts பேனலு. இதை வந்து அவுட்புட் எவ்வளோ வரும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 5 volt 2.4 amps வரும். அதிகபட்சம் எவ்வளோ அவுட்புட் வரும்னு பார்த்தீங்கன்னா 6 volt வரைக்கும் வரும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்க்கலாம். அவுட்புட்டை வந்து சோலார் கடையில் நீங்கள் நேரில் கூட செக் பண்ணி பார்க்கலாம். இந்த சோலார் பேனல் எல்லாம் மேக் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா சிலிக்கா மெட்டீரியலில் மேக் பண்ணுவாங்க. எலக்ட்ரானிக்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு, ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்குலாம் தெரியும் சிலிக்கா மெட்டீரியல்னால் என்னென்னு. சிலிக்கா மெட்டீரியலில் இந்த சோலார் பேனல் மேக் பண்ணுவாங்க. இந்த பேனல்லேருந்து நமக்கு சார்ஜிங்க்கு என்ன வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் கனெக்டர் அவங்களே கொடுத்துருப்பாங்க. இது வந்து மேல் பின்னும்பாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்களா மேல் பின். இதை வந்து நீங்கள் லைட்டோட கனெக்ட் பண்ணி சார்ஜ் பண்ணலாம். இந்த லைட் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இந்த லைட்டோட ஃபீமேல் பின் பார்த்தீங்களா,
இதை வந்து நம்ம ரெண்டையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி நம்ம பேனல் ஒட்டில் ஸ்டாண்டர்டாக வச்சுக்கலாம். அது வந்து நீங்கள் வந்து இப்போ லைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக 3 ப்ளூ கலர் லைட் வேணும் பார்த்தீங்களா. இந்த 3 ப்ளூ லைட் என்ன பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, சார்ஜ் இண்டிகேஷன் எவ்வளோ இந்த லைட்டில் இப்போ எவ்வளோ சார்ஜ் இருக்குது அப்படிங்கிற இண்டிகேட் பண்ணுறதுக்காக தான் அந்த ப்ளூ லைட் வந்து 6 லைட் சின்ன சின்ன லைட்டாக கொடுத்துருக்காங்க. அது இண்டிகேஷன் காட்டுது உங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் இருக்குது அப்படிங்கிறத. நீங்கள் எப்போ சார்ஜ் போகணுங்கிறத இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் திருச்சி எலக்ட்ரானிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் விசிட் யுவர் திருச்சி எலக்ட்ரானிக்ஸ். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருச்சியில் இருக்க சிங்காரத்தோப்பு சூப்பர் பஸாரில் இருக்குது. ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.